ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சுன்னு சீரகம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது கூட வந்து இந்த மணத்தக்காளி விதை போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு போடுறதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் வறுத்து காமிக்கிறேன். சீரகம் போட்டுட்டேன். இப்போ அடுத்தது பூண்டு, பின்ன பெருங்காயப்பொடி. ஏன்னா பெருங்காயப்பொடி வந்து வயிற்றில் இருக்க கேஸ் ரிமூவ் பண்ணும். கேஸ் ரொம்ப அக்யூமுலேட் ஆச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்னா லங்ஸில் வீசிங் சிம்டம் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக பெருங்காயம் போட்டுக்கிறேன். அப்புறம் 4 வத்தல் வரமிளகாய். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கை நிறைய மணத்தக்காளி இது பண்ணிவிட்டு இந்துப்பு போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. பூண்டு, வரமிளகாய், மறுபடியும் சொல்கிறேன், சீரகம், மணத்தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பொரிஞ்சிடணும். மஞ்சள் பொடியும் பெருங்காயம் போட்டுக்கிறோம். பின்ன இது கூட வந்து 1 கிளாஸ் தண்ணி. ஸோ இந்த மணத்தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, புளி, அப்புறம் பெருங்காயம், சீரகம், மஞ்சள் பொடி இதெல்லாம் வருந்தோன்னே 200 ml தண்ணி ஊற்றிடுறோம். இந்த மாதிரி ஒரு 3 கரண்டி மல்லித்தூள் வறுத்து பொடி பண்ணது நம்ம போட்டுக்கிறோம். இல்லை உங்களுக்கு சுமாராக சொல்லணுன்னா 200 கிராம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ கொதிக்க வச்சுருவேன். ஸோ இந்தளவுக்கு நாட்டு சக்கரை அது லாஸ்ட்டாக கொதி வந்தோன்னே போட்டுரும். இப்போ 200 கிராம் தேங்காயும் போட்டுப்போம். ஸோ 200 கிராம் தேங்காய் போட்டுடுறோம். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ கொதிக்க வச்சுருவேன். லாஸ்ட்டாக இறக்கி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சின்ன மணத்தக்காளி குழம்பு ரெடி. இதை சாப்பிட்டு பாருங்கள். உடம்புல இருக்க எல்லா டிசீஸும் போயிடும். வாதம், பித்தம், கபம் ட்ரை பண்ணுங்கள். அந்த காலத்து முறை தான். பட் இது மாதிரி ஒரு ஹீலிங் தெரப்பி வேறு எதுவும் இல்லை. இது நீங்கள் இஷ்டப்பட்டால் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். தேங்க்யூ. குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ்.